ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எலக்ட்ரிக்கல் தமிழ் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, நம்ம ஹவுஸ் மோட்டரில் வந்து 1.5 ஹெச்பி மோட்ரு இல்லை 1 ஹெச்பி மோட்ரு வந்து போட்டிருப்போம், நீர்மூழ்கி மோட்ரு. அதில் வந்து ஆம்ஸ் மீட்ரு வந்து போயிடுச்சுன்னா அது எப்படி சேஞ்சஸ் பண்ணலாம், ஆம்ஸ் மீட்ரு இல்லாமல் எப்படி மோட்ரு ஓட்டலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே வந்து ஆம்ஸ் மீட்ரு வந்து போயிடுச்சு. அதை நான் வந்து ஏற்கனவே கழட்டிட்டு போயிட்டு மீட்டரை மட்டும் ரன் பண்ணி விட்டு போயிட்டேன். திரும்ப அப்போ வீடியோ எடுக்க முடியல. அது எப்படி கனெக்ஷன் பண்ணலான்னு கூட நான் சொல்லிடுறேன். இப்போ சொல்கிறேன், கனெக்ஷனை பிரிப்பேன், அப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே வந்து கழட்டி விட்டுருக்கேன். கழட்டி விட்டு பாருங்கள். இப்போ அந்த பழைய மீட்ரு கழட்டிட்டு போனால் இப்போ புது மீட்ரு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆம்ஸ் மீட்ரு போயிடுச்சுனாவே மோட்டர் எடுக்காது. அது இல்லாமையும் வந்து எடுக்கலாம். அதாவது இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்கள், அது அந்த சுவிட்சில் வந்து கண்ட்ரோல் கொடுக்கலாம். சுவிட்ச் கண்ட்ரோல் அந்த ஆன் ஆஃப் கொடுக்க கிடையாது. இதில் தான் சுவிட்ச் கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு கீழே வந்து ஒரு சுவிட்ச் வச்சு கொடுத்துருக்கிறதுனால இந்த இதுலேயே ஆன் ஆஃப் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நான் மீட்டரை வந்து போட்டுக்கலாம். மீட்டரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற ப்ராசஸ் எப்படின்னு சொல்கிறேன். இதில் வந்து ஆம்ஸ் மீட்டரில் வந்து ரைட்டில் ஒன்று லெஃப்ட்டில் ஒன்று ஒயர் கனெக்ஷன் இருக்கும். அது ரெண்டையும் எடுத்து ஒன்றா ஜாயிண்ட் அடிச்சிட்டினாவே மோட்டர் ரன் ஆகும். ஆம்ஸ் மீட்ரு போயிட்டுனால் அது ஏன்னா அப்படி வச்சு ரொம்ப நாள் ஓட்டக்கூடாது. உடனே வந்து ஆம்ஸ் மீட்ரு வாங்கிட்டு வந்து சேஞ்சஸ் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சு ஓட்டக்கூடாது, சரிங்களா? பாருங்க, நான் ஜாயிண்ட் அடிச்சிருக்க கூட உங்களுக்கு தெரியும். ஜாயிண்ட் அது அப்படி தான் பண்ணியிருக்கேன். சும்மா அப்போ உள்ள குடிக்க தண்ணி இல்லாததுக்கோசரம் நான் அப்படி மோட்டரை வந்து ரன் பண்ணி விட்டு மட்டும் போயிட்டு உடனே வாங்கிட்டு வந்து திரும்ப உடனே மாற்றி விட்டேன். அது ஆம்ஸ் மீட்ரு இல்லாமல் ரொம்ப நேரம் வச்சு மோட்டரும் ஓட்டக்கூடாது. இப்போ ஸ்க்ரூ இதுமாரி 4 ஸ்க்ரூ 4 மூலைக்கு போட்டுருங்க. போட்ட 4 மூலைக்கு நல்லா டைட்டு வச்சுருங்க. ஃபுல்லாக டைட் வச்சுட்டு இந்தாண்ட ரைட்டில் ஒரு பின் இருக்குது, லெஃப்ட்டில் ஒரு பின் இருக்குது பாருங்கள். இந்த கனெக்ஷன் வந்து சுத்தமாக கழட்டிங்க. இப்போ நான் வந்து இதை தான் கனெக்ஷன் பண்ணிக்கேன். அந்த ரைட்டில் ஒன்று லெஃப்ட்டில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டையும் ஒன்றா ஜாயிண்ட் அடித்து மோட்டரை ரன் பண்ணலாம். ஆனால் பட் அது அதிக நேரம் ஓட்டக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தான் இப்போ இப்படி பண்ணியிருக்கேன். இப்போ இது ஜாயிண்ட்டை பிரிச்சுட்டு அந்த ரைட்டில் உள்ளது லெஃப்ட்டில் உள்ளது இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெட்டில் வந்து அது வந்து எப்படின்னா இன்னு அவுட்டு, அதாவது இந்த வழியாக போயிட்டு இன்னும் அவுட்டில் போவோம். வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இன்புட்டு அவுட்புட்டு, அதாவது அந்த மீட்ரு வந்து ஆம்ஸ் மீட்ரு வந்து ஒர்க் ஆகிறதான். அதில் கரெக்டாக வச்சு உள்ளே நல்லா வச்சுட்டு டைட் வச்சுக்கிங்க. இப்போ நான் அந்த ஒரு இது போட்டுட்டேன். அடுத்து ரெண்டாவது இது வந்து அதில் வந்து அந்த நாப்பு கட் ஆகிட்டு, அதனால் வந்து ஒயரை மட்டும் உள்ளே வச்சு நல்லா நெட்டு வச்சு நல்லா டைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு இது தெரியாது. ஆம்ஸ் மீட்ரு போயிடுச்சு, மோட்டர் ரன் ஆகலை, எடுக்கலாம்பாங்க. அப்போக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்க, சப்போஸ் அன்றைக்கி சண்டே கூட இருக்கும், கடை லீவாக கூட இருக்கும், அன்றைக்கி வந்து மோட்டர் ரன் பண்ண முடியல, என்ன பண்ணுறது அப்படிங்கக்குள்ளே அந்த ஆம்ஸ் மீட்டரை கழட்டிட்டு அதில் இருக்க 2 ஒயர் இருக்கும். ஒரு இதில் 2 ஒயர் இருக்கும், ஒரு இதில் வந்து வோல்ட் மீட்டருக்கு போகிற ஒரு ஒயர் 3 ஒயராக கூட இருக்கும். சரிங்களா? 2 ஒயர் இருந்தால் அந்த 2யும் ஜாயின் பண்ணி விட்ருங்க, இல்லை 3 ஒயராக இருந்தால் அந்த 3யும் ஜாயின் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து விட்றேன் பாருங்கள். மேலே வந்து மெயின் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த பட்டனுக்கு நான் வேலை இல்லை, அந்த பச்சை பட்டனுக்கு வேலை இல்லை. இப்போ நான் சுவிட்ச் கண்ட்ரோல் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ 10 ஆம்ஸ் எடுக்குது பார்த்தீங்களா. இப்போ மோட்டர் ரன் ஆகி ஓடுது. ஆனால் அந்த வோல்ட் மீட்டரும் வந்து போயிடுச்சு. அது வந்து நெக்ஸ்ட் டைம் மாட்டிக்கலாம். அது போனாலும் அது ஓடும், மோட்டர் ஓடும், அது ஒன்றும் பிரச்சனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.